இளைப்பு நோய் இப்பொழுது அதிகமாக ஏற்படும். இளைப்பு நோய் என்பது இந்த மூச்சு வாங்குவது, மூச்சு விட சிரமப்படுவது, மூக்கு அடைப்பு, இவைகளெல்லாம் இருக்கும். உடனடி நிவாரணம் சித்த மருத்துவத்தில் கிடைக்குமா? ஒரு மாத்திரை போட்டால் உடனே சரியாகி விடுகிறது, ஒரு ஊசி போட்டால் உடனே சரியாகி விடுகிறது, நொம்பளை சிறை வைத்து அப்படி அடித்தால் சரியாகி விடுகிறது. அதை விட அற்புதமாக வேலை செய்யக்கூடிய பக்க விளைவுகள் இல்லாத ஒரு மருத்துவம் இருக்கிறது. அது சித்த மருத்துவம், தமிழனுடைய அறிவியல் மருத்துவம். 2 வெற்றிலை, 3 மிளகு, 1 கிராம்பு, இவ்வளவுதான். 2 வெற்றிலை, உடனே அது கருப்பா, வெள்ளை வெத்தலையா, கருப்பு வெத்தலையா, கம்மார் வெத்தலையா அப்படிலாம் கேட்காதீங்க. 2 வெத்தலை, நம்ம சாதாரணமா பயன்படுத்தக்கூடிய மிளகு, அது ஒரு 3, ஒரே 1 கிராம்பு. இதை இந்த வெத்தலை வச்சு நல்லா மடிச்சு வாயில வச்சு நல்லா மென்னு அப்படியே சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்டீங்கன்னா ஒரு 5-10 நிமிஷத்துல உடனடியாக உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும்.